அனிதா, இனிமே எதுக்காக இந்த கோர்ட் கேஸ்லாம்? உண்மையான தீர்ப்பு என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. அவளே அதை தெரிஞ்செடுத்துட்டா. இனிமே கோர்ட் கேஸ் சாட்சி விசாரணை எதுவும் வேண்டாம். அவளை நாம எதுக்கு தேவையில்லாம வேதனைப்படுத்தணும்? எங்க இருந்தாலும் என் பொண்ணு நல்லா இருக்கட்டும். கடவுளே, உங்க மனசவ புரிஞ்சுக்காம போயிட்டா. அழாது, நீயே தளர்ந்து போயிட்டா, அப்புறம் எனக்கு யார் இருக்கா சொல்லு. நாம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஊருக்கு போயிடலாம். அங்க இருந்தாலாவது ஹாஸ்பிட்டல் கேஸ்னு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். என்ன சொல்ற? போயிடலாங்க. இனி ஒரு நிமிஷம் கூட என்னால இங்க இருக்க முடியாது. நாம போயிடலாம். வந்து உட்காருங்க. இல்ல வேண்டாம், கல்கட்டா போறேன், அதான் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். சந்தோஷம். அதுக்கு முன்னாடி கை தவறி என்கிட்ட வந்து சேர்ந்த மாணிக்கத்தை அதோட சொந்தக்காரங்கிட்ட ஒப்படைக்க வந்திருக்கேன். போமா. நீங்க வளர்த்து பொண்ணு, இனிமே உங்க பொண்ணு. இனி எந்த கோட்டாலையும் எந்த ரத்த பந்தத்தாலையும் உங்களை பிரிக்க முடியாது. ஏன்னா என்னை விட 1000 மடங்கு உங்க மேல அவ பாசம் வச்சிருக்காங்க. என்னோட உறவு வெறும் எழுத்தளவுல இருக்கிற உரிமைதான். பாசம் வேற, உரிமை வேற. நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவரு. என்னால இத நம்ப முடியல. நம்பித்தான் ஆகணும். என் கூட இருந்த இத்தனை நாளும் அவ உங்களை நினைக்காத நாளே இல்ல. சாப்பிடல, தூங்கல. இதுக்கு மேல வைராக்கியமா பிடிச்சு வச்சிருந்தா என் பொண்ணு என்னை வெறுத்துருவா. அதை என்னால தாங்கிக்க முடியாது. நேத்து ராத்திரி நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். என் பொண்ணு சமையல் பண்ணா, எனக்கு சாப்பாடு ஊட்டினா, ராத்திரி முழுக்க கதை சொன்னா, பாட்டு பாடினா, சந்தோஷத்துல மிதந்த. இப்போ என் அம்மா என் மனசோட இருக்கா. அந்த ஞாபகத்திலேயே மிச்சம் இருக்கிற என் வாழ்க்கைய நான் சந்தோஷமா கழிப்பேன். நான் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசலாமா? நிழல் கிட்டேயே கோச்சுக்கிட்டு தோத்து போனவனா, நிறைய தப்பு பண்ணிருக்கேன். நான் மன்னிப்பு கேட்கல. உங்க சந்தோஷத்துக்கு குறுக்க இனிமே நான் எப்பவும் வரமாட்டேன். ஆனா அவ என் பொண்ணு இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. என் மனசு முழுக்க நீ மட்டும்தான் நிறைஞ்சிருக்க.
அன்புள்ள மகளே இன் கண்ணில் மலர்ந்த கனவே இனி உன்னை நான் என்று பார்ப்பேன் இன் துயரம் யார் அறிவார் எனக்கினி நாதி இல்லை பாதை தொலைத்தாடு போல் நான் போகிறேன் கண்ணே கரையில் துடிக்கும் மீனாயானேன் கண்ணே என் மகளே நீ என்றும் சீரும் சிறப்போடும் பல்லாண்டு வாழவே